ஹலோ வியூவர்ஸ், இந்த வண்டி லான்சர் நம்ம இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் உள்ள ப்ராப்ளம் என்னென்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகுது, வண்டி ஆக்சிலேட்டர் கொடுத்தா ரைஸ் ஆகுது. ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐட்லிங் நிற்க மாட்டேங்குது, ஆர்பிஎம் அப் அண்ட் டவுன் ஆகுது, வண்டி ஐட்லிங் விட தடவை ஆடுது. நீங்கள் ஈவன் பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ இதான் இந்த வண்டியில் ப்ராப்ளம். பாருங்கள், வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே வாங்க, வண்டி அப்படியே தடவை அதிருது. ஐட்லிங் நிறுத்தினீங்கன்னா ஐட்லிங் நிற்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அப்படியே இந்த நீடில்ஸ் பாருங்கள், வைப்ரேஷன்ஸ் ஆகுதுங்களா? அதுவாகவே ரைஸ் ஆகுது, ஆர்பிஎம் திரும்ப டவுன் ஆகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் சென்னை கார்டெக்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா சேனல் ப்ரொமோஷன் ஆஃபராக உங்களுக்கு இதோ 50% வரை டிஸ்கவுண்ட் பண்ணப்படும். கார் ஸ்கேனிங் போது மேலும் ஆன்லைன் சப்போர்ட்டும் அளிக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். This is 2001 Mitsubishi Lancer. Temperature sensor and injector. GDC is 2141. ஹலோ வியூவர்ஸ், இந்த வண்டியில் ஒரு இன்ஜெக்டர் ஒர்க் பண்ணாமல் இருந்தது. அதை டயக்னோஸ் பண்ணதில் இசிஎம் ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம். இப்போ அந்த இசிஎம்மே நம்ம பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் இந்த இசிஎம். இந்த இசிஎம் தான் நம்ம ரிப்பேர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம ரிப்பேர் பண்ணிக்கிற இசிஎம் சரியாக இருக்கா, பக்காவாக இன்ஜெக்டர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். வாங்க, வண்டியை என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி 4 இன்ஜெக்டரும் ஒர்க் ஆகுது அப்படின்னா நம்ம ரிப்பேர் பண்ண இசிஎம் பக்கான்னு அர்த்தம். ஸோ செக் பண்ணிடலாம் வாங்க. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ 4 இன்ஜெக்டர் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிடலாம். சார், அதை 4 இன்ஜெக்டர் செக் பண்ணுறேங்க. ஒன்று அப்படிங்க. ஓகே, இதை எடுத்தோடனே நமக்கு என்ஜின் ப்ராப்ளம் காட்டுது. இது எடுத்தாலும் இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் காட்டுது. இது எடுத்தாலும் இன்ஜின் மிஸ்ஸிங் காட்டுது. இப்போ 4த்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணி பார்த்துலாம், மிஸ்ஸிங் காட்டுது. ஸோ இப்போ ஒவ்வொரு இன்ஜெக்டரும் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணினா நமக்கு மிஸ்ஸிங் காட்டுது. அப்போது 4 இன்ஜெக்டரும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது போக நம்ம டிடிசி கூட செக் பண்ணிட்டோம். டிடிசியில் எந்த இன்ஜெக்டரும் ஓப்பன் சர்க்யூட்டோ இல்லாட்டி ஷார்ட் சர்க்யூட்டோ காட்டல, பக்காவாக இருக்குது. அதேமாதிரி டிடிசியில் எந்த எரர் கூட இல்லை. ஸோ இந்த இசிஎம் பார்த்தீங்கன்னா பக்காவாகிடுச்சு.